ஸோ குட் மார்னிங் கைஸ். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா ஓஎம்ஆரில் த ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேன். எதுக்காக அப்படின்னா எஸ்டி வந்து ஒரு அட்வென்ச்சர் ட்ரெயில் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரெயிலில் எஸ்டியோட பைக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ஆஃப் ரோட் பண்ணுறது தான் இன்றைக்கி நம்மளோட வேலை. ஸோ அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். என்னோட ரைட் பண்ணுறதுக்கு நம்ம ஆஃபீஸ்லேருந்து கிருஷ்ணா அப்படிங்கிறவரும் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ வந்து ஸ்க்ராம்பிளரை எடுத்துக்கிட்டு உள்ளே ஆஃப் ரோட் பண்ண போகிறாரு. அவர் போயிட்டு வந்தப்புறம் நான் போக போகிறேன். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரைடர்ஸ் வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ வாங்க எல்லோரும் போய் பார்ப்போம். Okay, or you should know what to do. First thing, what you should do is either you can remove your helmet, jacket, whatever. Relax yourself. Handbar lock பண்ணிடணும். Okay, handbar lock பண்ணிட்டு lowest positionல வண்டி இது கிடையாது. இங்க எதை பிடிச்சா தூக்க முடியாது. இங்க ஒரு பொசிஷன் இருக்கும். இது பிடிச்சிட்டு வண்டியில உட்காந்து ஃபர்ஸ்ட் உட்காந்துக்கோங்க. இதெல்லாம் உட்காந்துட்டு மெதுவா தூக்கிட்டு walk with your lower body basically. Walk first. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ரைடர்ஸ்க்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து கிளியராக வந்து எப்படி போகணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நமக்கு வந்த கோச் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு ட்ரையல் காமிக்க போகிறாரு, எப்படி எங்கெல்லாம் ஓட்டணும்னு சொல்லி. ஸோ அதுக்காக ரைடர்ஸ் இங்கேருந்தே நின்று எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அவர் வந்து கிளம்ப போகிறாரு, எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஸ்க்ராம்பிளரில் வந்து காமிக்க போகிறாரு. ஸோ அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே இருக்கிற ரைடர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ட்ரில் என்னென்னா, இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த எல்லோ மார்க், இந்த எல்லோ மார்க்கும் இங்கே இன்னொரு எல்லோ மார்க்கும் இருக்குது. இந்த எல்லோ மார்க்கில் ஃபஸ்ட்டு கியரில் வந்து நீங்கள் தள்ளிக்கிட்டே வந்து 8 போடணும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரில்லு. ஸோ அதை வந்து இப்போ வந்து நம்ம கோச் வந்து செஞ்சு காமிச்சார். ஸோ இப்போ வந்து எல்லா ரைடர்ஸும் அவங்க வந்து தள்ளிகிட்டே போகணும். அதாவது ஃபஸ்ட்டு கியரில் இந்த 2 எல்லோ லைனில் ஒரு 8 வந்து தள்ளிகிட்டே போகணும். அதுதான் ட்ரில்லு இப்போ பண்ண போகிறாங்க. ஸோ இது எதுக்குன்னா, அந்த கிளச்சோட ப்ளே வந்து உங்களுக்கு ரொம்பவே பரிச்சயமாகணும். ஸோ அதுக்காக வந்து இந்த ப்ராக்டிஸு, அதாவது அவங்க விடுற கிளச்சு வந்து ரொம்பவும் விடக்கூடாது, அதே மாதிரி வண்டியை தள்ளவும் கூடாது. ஒரு மாதிரி அந்த கிளச்சை விடுறதுல அவங்களுக்கு ஒரு பக்காவான ப்ராக்டிஸ் வரணும். ஸோ அதுக்காக இந்த ட்ரில்லு. ஸோ இவங்க வந்து தள்ளிகிட்டே தான் 8 போட்டாகணும். ஸோ அதுக்காக எல்லோரும் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ட்ரில் என்னென்னா, இப்போ ரைடர் வந்து இந்த ஸ்லோப்பில் பாதியிலே நிற்கணும். நிறுத்திட்டு எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லாமல் இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகணும். ஸோ இப்போ ரைடர் வந்து பாதி ஹில்லில் வந்து இப்படி பாதி ஸ்லோப்பில் வந்து இப்போ நின்றுட்டுருக்கு அப்படி. ஸோ அதுக்கான டெக்னிக்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த டெக்னிக் படி பண்ணிட்டுருக்காரு. பைக்கும் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் பைக்கை ஆன் பண்ணி ஸ்மூத்தாக அந்த ஸ்லோப்பை பாதி ஸ்லோப்லேருந்து ஏறி திருப்பி இந்த பக்கம் அந்த ஸ்லோப்பில் இறங்கணும். ஸோ இப்போ ஏறுறப்ப பாதி ஸ்லோப்பில் நின்று ஏறிட்டாங்க. இப்போ இவர் கீழே இறங்கும் போதும் அந்த பாதி ஸ்லோப்பில் நின்று இறங்கணும். ஸோ இதுதான் இங்கே இப்போது ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு. அதை சொல்லி கொடுத்துட்ருக்காங்க ரைடருக்கு. ஒரு ட்ரில் என்னென்னா, ஒரு சின்ன குழி இருக்குது, இந்த குழியில் வந்து இறங்கி ஏறணும். ஸோ அதுதான் இப்போ இருக்கிற ட்ரில்லு. அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இருக்கிற அந்த ஆரஞ்சு கோனை வந்து சுற்றிட்டு, அதுக்கப்புறமா அங்கே ஒரு குழி இருக்குது, அந்த குழியில் ஃபஸ்ட்டு கியரில் நின்றுக்கிட்டு நம்ம வந்து இறங்கி ஏறணும்.
ஏறியாச்சு. அவ்வளோதான். சூப்பராக இருக்கே. ஜென்ரலாக எங்கேயாச்சும் ட்ரிப்ஸ் போகும்போது ஆஃப் ரோடில் ஓட்டியிருக்கேன். பட் ஆனால் ப்ராப்பர் டெக்னிக் என்ன, ப்ராசஸ் என்ன, அதெல்லாம் கற்றுக்கிட்டதே இல்லை. சும்மா ஏதோ ஓட்டுறது தான். இங்கே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எஸ்டி ஆர்கனைஸ் பண்ணது இட் வாஸ் வெரி ஹெல்ப்ஃபுல். ஒரு வண்டி புல் டவுன் ஆனிச்சுன்னா எந்த அளவுக்கு அதை வந்து ரைஸ் பண்ணணும், அதை எப்படி தூக்கணும், அடுத்தாக்கில் ஒரு ஆஃப் ரோடில் வந்து எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணால் எப்படி ஒரு டேக்கெலாம் நம்ம வந்து எந்த விதமான ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் வந்து அந்த இதை கிராஸ் பண்ணி போக முடியும் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. இனிஷியல் ஸ்டேஜில் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சு. போக ட்ரைனர்ஸ் பயங்கரமாக சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஆஃப் ரோடில் எங்கேயாச்சும் ட்ரிப் போகும்போது ஓட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு எஸ்டி ஸ்கிராம்பிளர் அண்ட் அட்வென்ச்சர் ஓனர்ஸ் ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இன்றைக்கி எக்ஸலண்ட் டேர்ன் அவுட். அபவுட் 20 ஓனர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ வந்தவங்க எல்லாமே ரொம்ப என்தூசியாஸ்டிக்காக கற்றுக்கணுன்னு வந்தவங்க. ஸோ வந்ததுக்கும் காலையில் ஓட்டினதுக்கும் மத்தியானம் ஆஃப்டர் 2-3 ஹவர்ஸ் ஓட்டினதுக்கும் செம்ம டிஃப்ரென்ஸு. இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா இந்த 20 மெம்பர்ஸில் யாருமே எதுக்குமே அடிபடலை. எங்கேயுமே அவங்க பெருசாக ஒன்றும் கீழே விழல, இப்போ யாருக்கும் அடிபடலை இங்கே. ஸோ அதே ரொம்ப பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் லெவல் 2 பண்ணுவோம். அதுக்கு வந்து வேறு டைப்ஸ் ஆஃப் ட்ரில்ஸ், வேறு டைப்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ்லாம் இருக்கும். ஸோ வி ஆர் வெயிட்டிங் ஃபார் த நெக்ஸ்ட் டைம். ஸோ தேங்க்யூ. ஃபைனலாக இன்றைக்கி ஒரு 5 ட்ரில்ல வச்சுருந்தாங்க. ஸோ 5 ட்ரில்லும் வித்தியாசமாக இருந்தது. புதுசாக வந்த எல்லாருக்குமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு அட்வென்ச்சர் வெஹிக்கிளை வாங்கியிருக்காங்க. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும், அதை வந்து எப்படி ஒரு அப்டக்கிள் வர்றப்ப அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பேசிக்காக தெரிஞ்சுட்டாங்க. அதுக்காக இன்றைக்கி ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. எனக்கும் ஒரு சர்டிஃபிகேட் நானும் வாங்கிட்டேன். சரி, இது லெவல் 1. லெவல் 2 வந்து அடுத்து சீக்கிரமாக வந்து நடத்த போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கும் நம்ம வந்து கலந்து நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்ததில் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு அட்வென்ச்சர் வெஹிக்கிள் நீங்கள் வச்சுருக்கீங்க, இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் வாங்க, இந்த மாதிரி ட்ரைனிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், ஜாலியாக இருப்போம். ஹாப்பி அட்வென்ச்சரிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.